இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னாக்க நான் என்ன ஒண்ணுமே செய்யல. சரி, அப்ப என்னதான் பிளான் பண்ணிருக்க? நேத்து என்ன பண்ணிருந்தாங்க, நம்ம அபார்ட்மெண்ட்ல தோசை வருதுன்னு போட்டிருந்தாங்க. அவங்க ஓசியில குடுக்கறாங்கிறது பேரு, பட் ஆனா நம்ம என்ன பண்ணுவாங்க, இப்ப நம்ம இதை அப்லோட் பண்ண சொல்லுவாங்க அவங்க சைட்ல, அதுல ஆப் டவுன்லோட் பண்ண சொல்லி. அப்பப்ப தப்பா பேசினா நீங்க கரெக்ட் பண்ணி விடுங்க. ஆப் டவுன்லோட் பண்ண சொல்லி அதுல இருக்க ப்ராடக்ட வாங்க சொல்லுவாங்க. அவங்க குடுக்கற தோசைக்கு வந்து நம்மள எப்படியும் ஒரு 1,000-2,000 ருபீஸ்க்கு அவங்க ப்ராடக்ட வாங்க வச்சிருவாங்க. நம்மளும் வந்து சும்மா போய் ஓசியில சாப்பிடறோமேனு சொல்லிட்டு நம்மளும் 4 ப்ராடக்ட வாங்கிட்டு வருவோம். எல்லாமே ஒரு பிசினஸ் டெக்னிக் தானே? கரெக்ட் தானே? ஸ்கூல் கல்ச்சரா சொல்றாங்க. இன்னைக்கு ஆனுவல் டே செலிப்ரேஷன், அங்க ஆனுவல் டே டிரஸ் அளவு எடுக்கறாங்க. ಡೌಟ್ ಇರ್ತದೆ ಆರ್ಗಾನಿಕ್ ಅಂತ ನಾವು ಹೇಳ್ತೀವಿ, ಆರ್ಗಾನಿಕ್ ಇದೆಯಾ ಇಲ್ಲ ಅಂತ ನೀವು ಡೈರೆಕ್ಟ್ ಆಗಿ ನಮ್ಮ ಪ್ಲಾಂಟ್ ವಿಸಿಟ್ ಮಾಡಬಹುದು. ಇನ್ನೇಕೆ ವಂದು ನಮ್ಮ ಅಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ಗೆ ಬರೋದು ವಂದು ಒಂದು ಆಡ್ ಮಾದ್ರಿ. ಆಮಾ ಮ್ಯಾಮ್, ಎಂಗಳದ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಇರ್ಕೋ ರೊಂಬ ಕಸ್ಟಮರ್ಸ್ ಏನಕ್ಕ ಅಕ್ಷಯಕಲ್ಪ ಯೂಸ್ ಪಣ್ಣಿಟ್ಟು ಇರ್ಕಂಗ ಲೈಕ್ ಥರ್ಡ್ ಪಾರ್ಟಿ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಯೂಸ್ ಪಣ್ಣಂಗ. ಇನ್ನ ಕೊಂಚ ಕಸ್ಟಮರ್ಸ್ ಆರ್ಗಾನಿಕ್ ಯೂಸ್ ಪಣ್ಣಂಗ, ಬಟ್ ಎದು ಮಿಲ್ಕ್ ನಲ್ಲ ಇರ್ಕೋ ಅದು ಕೂಡ ತೆರಿಲೆ. ಅಂದ ಕಸ್ಟಮರ್ಸ್ ನಮ್ಗೆ ಒಂದು ಆಫರ್ ಕೊಡ್ಕಂಗ. ಅವ್ರು ವಾಟಿ ಟ್ರೈ ಪಣ್ಣ ಆಫರ್ ವಂದು ಇನ್ನೇಕೆ ವಂದು ಎಂಗ ಅಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ಲ ದೋಸೆ ಕೊಡ್ಕರಂಗ. ಮಸಾಲ ದೋಸೆ ಪ್ಲಸ್ ಚಟ್ನಿ. ನಾನು ವಂದು ಇಪ್ಪ 12 ಕ್ಲಾಕ್ ದಾ ವಂದಿರ್ಕೆ, ಅದನಲ್ಲ ಇಂಗೆ ಮಸಾಲಾವು ಇಲ್ಲ ಚಟ್ನಿಯು ಇಲ್ಲ. ಆಕ್ಚುಲಿ ಇಪ್ಪತ್ತಾ ಕ್ಲೋಸ್ ಆಯ್ತು, ಇಪ್ಪತ್ತಾ ಕ್ಲೋಸ್ ಆಯ್ತು. ನಮ್ಮ ಎಪ್ಪದುಮೇ ಲೇಟ್ಂಗ್ರದನಲ್ಲ ಅದನಲ್ಲ ಒರೇ ಒಂದು ದೋಸೆಯಾದ್ರು ಕೊಡುங்க ಅಂತ ಹೇಳಿ ಕೇಳ್ತಿರೋ, ಅದನಲ್ಲ ದೋಸೆ ತರಾಂಗ. ಸೋ ನೀವು ಫ್ರೀಯಾ ಕೊಡ್ಕೊಂಬೋದು, ಒಂದು ಆಡ್ ಆವು ಇರುತ್ತೆ ಉங்களுக்கு. ಆಮಾ ಮ್ಯಾಮ್, ಕಸ್ಟಮರ್ ಟ್ರೈ ಪಂದ್ರ ಅದು ಬ್ಯಾಟರ್ ಕೂಡ ಎಂಗಲ್ ದಕ್ಷಕಲ್ಪದೇ ಬ್ಯಾಟರ್ ನ. ಓಕೆ, ನೀವು ಕಾಮಿ ಇಬ್ರೇ ಇಂಗೇ ಇರಕಂ ಇಬ್ರೇ ಕಾಮಿ ಅವಂಗ ಸೋಬಂ ಇಬ್ರೇ ಕಾಮಿ ಇಬ್ರೇ ಕಾಮಿ ಬಂದೋ ಇಬ್ರೇ. ಇದು ಅಕ್ಷಕಲ್ಪ ಬ್ಯಾಟರ್ ತಾನೇ? ಇದು ಬ್ಯಾಟರ್ ತಾನ ನಂಗ ಇದು பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய பேட்டர்ல என்ன சொல்றாங்கனா, ஒருத்தர் வந்து ஒரு ஊர் போய்ட்டாங்களா, அவங்க யுஎஸ் போய்ட்டாங்களா, அவர் வந்தாராம், அவர் டெய்லி அது பேட்டரே ஊட்டாம அடிபட்டு அவருக்கு ப்ராப்ளம் கேன்சர் வந்து படுத்துதா. ஆதர எல்லாம் எடுத்தாங்களா? இல்ல மேம், ஆக்சுவலி ஏனಂದ್ರೆ நான் அக்ஷகல்பದಲ್ಲಿ ಏನಂದ್ರೆ ಪ್ರೈಸ್ ಸ್ವಲ್ಪ ಡಿಫರೆಂಟ್ ಬರ್ತದ ಮ್ಯಾಮ್. ಕಾಸ್ಟ್ಲಿ ಅಂತ ಹೇಳಿ? ಹೌದು ಮ್ಯಾಮ್, ಸ್ವಲ್ಪ ಪ್ರೈಸ್ ಕಾಸ್ಟ್ಲಿ ಇರುತ್ತೆ. ಅದನ್ನ ನೀವು ಹೇಳ್ತೀರಾ? ಹೌದು ಮ್ಯಾಮ್, ಯಾಕಂದ್ರೆ ಡೈರೆಕ್ಟ್ ಆಗಿ ಹೇಳ್ತೀವಿ. ಏನಂದ್ರೆ ನಿಮ್ಗೆ ಕ್ವಾಲಿಟಿ 100% ಜೆನ್ಯೂನ್ ಸಿಗ್ತದೆ. ನೀವು ಅಕ್ಷಯಕಲ್ಪದಲ್ಲಿ ಏನೇ ಐಟಮ್ ತಗೊಳ್ಳಿ, ಪ್ರೈಸ್ ಡಿಫ್ರೆಂಟ್ ಬರ್ತದೆ, ಬಟ್ ನಿಮ್ಗೆ ಕ್ವಾಲಿಟಿ ಅಲ್ಲಿ ಟೇಸ್ಟ್ ವೈಸ್ ಅಲ್ಲಿ ಯಾವ್ದೇ ನಿಮ್ಗೆ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಬರೋ ತರ ಚಾನ್ಸಸ್ ಬರುತ್ತೆ. ಅದಾವೆ ಕ್ವಾಲಿಟಿ ವಂದ್ರೆ ನಲ್ಲಾ ಇರ್ಕೋ, ಬಟ್ ಪ್ರೈಸ್ ಕೊಂಚ ಕಾಸ್ಟ್ಲಿಯಾ ಇರ್ಕೋ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಸೋ ಕ್ವಾಲಿಟಿ ಬಗ್ಗೆ ನಮಗೆ ಬಯಸವೇ ತೇವೆ. ಆಮಾ, ಗೀನಾ ವಂದ್ರೆ ಎಂದ ಇದುಮೇ ಇರಕದು ಪ್ಯೂರ್ ಗೀ. ಪ್ಯೂರ್ ತಾ ಮ್ಯಾಮ್, ನಿಮ್ಗೆ ಅಕ್ಷಯಕಲ್ಪಲ್ಲ ಎನ್ನ ಐಟಮ್ ವಾಂಟ್ ಪಣ್ಣಂಗ ಕೂಡ. ಇದು ಯಾರು ಓನರ್? ಯಾರು ನಿಮ್ಗೆ? ಸಿಇಒ ಬಂದಿಟ್ಟು ಶಶಿ ಕುಮಾರ್ ಅಂತ. ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್? ಕರ್ನಾಟಕ. ಕರ್ನಾಟಕ. ಎತ್ತನ ವರ್ಷಮಾ ಇರ್ತಿದೆ? 2011 ಲೇ ವಿ ಆರ್ ಸ್ಟಾರ್ಟ್. 2011 ಲೇ ಸ್ಟಾರ್ಟ್. 11 ಇಯರ್ಸ್. ಓಕೆ, 10 ಇಯರ್ಸ್ ಸರ್. 10 11 ಇಯರ್ಸ್. 12 ಇಯರ್ಸ್. 12 ಇಯರ್ಸ್ ಸರ್ ರನ್ ಪಂತ್ರಿಂಗ. ಇಪ್ಪ ದೋಸೆ ಕಡಕಮೇ ಕಡಕಾದಾ? ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு தோசை இருக்கா? அட்லீஸ்ட் ஒன்னாவது கொடுங்க, ட்ரை பண்ணு. ட்ரை பண்ணுங்க. தோசை ஆக்கணும். மாவு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் மாவு தானே இப்போ? ஆக்சுவலாக நான் வீட்டில் சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக மசாலா காலி ஆகிடுச்சு. என்ன சட்னி? கார சட்னி? ஸ்பைசி? இப்போ நீங்கள் உங்களோட கீ ஊற்றினா தானே ஒரு நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சன்ஃப்ளவர் கீ ஊற்றுறீங்க? இல்லை, கீ இல்லை மேம், அது ஆயில் தானே. அட்லீஸ்ட் நீங்கள் பாட்டில் வச்சுட்டு ஊற்றுங்க. உங்களோட ஒரிஜினல் ஆர்கானிக் ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் ஆட் கொடுக்குறீங்க. பாட்டிலில் வச்சா வந்து மக்கள் இல்லையே வீட்டில் வந்து சொல்கிறாங்க, தெரியாதே ஆர்கானிக் ப்ராடக்ட்டுக்கு எதுக்கு ஆயிலில் வந்து பேக்கெட்டோட ஆயில் கூட இருக்குல்ல, பட் நீங்கள் பாட்டிலில் வச்சா எங்களுக்கு தெரியாதுல்ல. ನಮ್ಮ ಪ್ಲಾನ್ಗೆ ನೀವು ಡೈರೆಕ್ಟ್ ಆಗೋದ್ರೆ 1,000 ರುಪೀಸ್ ಪರ್ ಹೆಡ್ ಚಾರ್ಜಸ್ ಇರ್ತದೆ. ಸೊ ನೀವು 2 ಅಡಲ್ಟ್ಸ್ 2 ಚಿಲ್ಡ್ರನ್ಸ್ ಹೋದ್ರೆ 4,000 ಪೇಮೆಂಟ್ ಮಾಡ್ಬೇಕು. ಆ 4,000 ನೀವು ಜಸ್ಟ್ ಏನು ಪೇ ಮಾಡ್ತೀರಾ ಅದು ಸುಮ್ಮನೆ ಹೀಗೆ ಹೋಗ್ತಾರೆ. ಅದೇ ನೀವು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ 5,000 ನಿಮ್ಮ ವ್ಯಾಲೆಟ್ಗೆ ಟಾಪ್ ಅಪ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ರೆ ಆ 5,000 ನಿಮ್ಮ ವ್ಯಾಲೆಟ್ ಎಲ್ಲ ಇರ್ತದೆ.
ಆ 5000 ಅಲ್ಲಿ ನೀವೇನೇನೋ ಪರ್ಚೇಸ್ ಅನ್ನು ಮಾಡ್ಕೊಡ್ಬೋದು ಪ್ಲಸ್ ಟೂ ಅಡಲ್ಟ್ಸು ಟೂ ಚಿಲ್ಡ್ರನ್ಸ್ಗೆ ಫಾರ್ಮ್ ವಿಸಿಟ್ ಫ್ರೀ ಇರ್ತದೆ ಸೊ ಒನ್ ಇಯರ್ ಅಲ್ಲಿ ನೀವು ಯಾವಾಗ ಬೇಕಾದ್ರೂ ನಮ್ಮ ಫಾರ್ಮ್ ವಿಸಿಟ್ ಮಾಡ್ಬೋದು 5000 ಫಸ್ಟ್ ಕೊಡ್ಬೇಕು 5000 ಜಸ್ಟ್ ನಿಮ್ಮ ವ್ಯಾಲೆಟ್ ಅಲ್ಲಿ ಹಾಕೊಳ್ಬೇಕು ಆ 5000 ಹೌದು ಮ್ಯಾಮ್ ವೆಬ್ಸೈಟ್ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ವಿಸಿಟ್ ಮಾಡ್ಬೇಕು ಹೌದು ಹಾ ತೆರೀದು ಇಂಗೇ ಓಕೆ வேலிடிட்டி நீங்க எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம் நீங்க வேணும்னாக்கா ஒரு மாசத்துல தான் யூஸ் பண்ணலாம் இல்ல 2-3 இயர்ஸ்ல யூஸ் பண்ணலாம் அது உங்களோட நம்மளோட விஷயத்துக்கு நம்ம எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம வாலெட்ல இல்ல அப்படினாக்கா per headக்கு 1000 ரூபாய் பே பண்ணி அங்க போய் ஸ்டே பண்ணனும் ஆமா கரெக்ட்டா உங்களுக்கு ஃபுட் ஸ்டே எல்லாம் ஆர்கானிக் ஃபுட் கொடுக்கறோம் எல்லாமே ஆர்கானிக் பார்த்தா டேக் கேர் பண்ணுங்க இது வந்து only கர்நாடகா மேம் இப்போ என் கர்நாடகால டிப்சூர்ல இருக்கோம் வாட்டர் பிளான்ட் இன்ன ஒரு சென்னையில கூட ரீசன்ட்லி சென்னையில அங்கே கூட எங்களுக்கு சென்னை கர்நாடகால இவங்க லான்ச் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க இந்த டெலிவரி வந்துட்டு டும்கூர் டிப்டூர் மைசூர் சென்னை ஹைதராபாத் அண்ட் பெங்களூர் ஓ இங்க இருந்து நீங்க எங்கனால டெலிவரி பண்றீங்க 6 பிளேஸ்ல ஆல்ரெடி டெலிவரி இருக்கு இன்ன கொஞ்சம் இதுல மும்பைல புனால கூட லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பிரான்சஸ் வந்து வர போகுதுன்னு சொல்றாங்க சேனல் 5000 ஃபர்ஸ்ட் டைம் டாப் அப் மாட்றே நீங்க இன்ஸ்டன்ட்டா 250 கேஷ் பேக் வந்துரு ಅದಲ್ಲದೆ ಒಂದು ಪ್ಯಾಕೆಟ್ ಮಿಲ್ಕ್ ಬಟರ್ ಮಿಲ್ಕ್ ಪ್ಲಸ್ ಒಂದು ರಾ ಹನಿ ಪ್ಲಸ್ ಒಂದು ಕೋಕೋನೆಟ್ ಆಯಿಲ್ ವರ್ಜಿನ್ ಕೋಕೋನೆಟ್ ಆಯಿಲ್ ಪ್ಲಸ್ ಅದಲ್ಲದೆ ಈ ಥರ ಒಂದು ಜಿಪ್ ಲಾಕ್ ಬ್ಯಾಗ್ ಬರ್ತದೆ ಸರ್ ಈ ಜಿಪ್ ಲಾಕ್ ಬ್ಯಾಗಲ್ಲಿ ನೀವೇನು ಐಟಮ್ಸ್ ಒಳಗಡೆ ಇಕ್ಕಿದ್ರೇನು ಒಂದು 5-6 ಅವರ್ಸ್ ಕೋಲ್ಡ್ ಹಾಗೆ ಇರ್ತದೆ ಸಪೋಸ್ ನೀವು ಡೆಲಿವರಿಗೆ ಮಾರ್ನಿಂಗು 6 o'clock ಡೆಲಿವರಿ ಸಿಕ್ಕಿರ್ತದೆ ಸೊ ನೀವೇನ ಸಪೋಸ್ ಲೀವಲ್ಲಿ ಇರ್ತೀರಾ ಏನಾನ ಅಂದರೆ ನೀವು ಬೆಳಿಗ್ಗೆ ಲೇಟಿಗೆ ಎದುರ್ತೀರಾ 9 o'clock 10 o'clock ಎದುರ್ತೀರಾ ಸೊ ನಾರ್ಮಲ್ ಬ್ಯಾಗಲ್ಲಿ ಇಕ್ಕಿದ್ರೆ ಸ್ಪಾಯ್ಲ್ ಆಗಿಬಿಡ್ತದೆ ಮಿಲ್ಕು ಯಾಕಂದರೆ ನಮ್ಮದು ಅಕ್ಷಯಕಲ್ಪದಲ್ಲಿ ಯಾವುದೇ ಪ್ರಿಸರ್ವೇಟಿವ್ಸ್ ಮಿಕ್ಸ್ ಮಾಡಿರೋದು ಸೊ ಅದೇ ಇದರಲ್ಲಿ ಇಕ್ಕಿದ್ರೆ ನಿಮಗೆ ಕೋಲ್ಡ್ ಇರ್ತದೆ ಸೊ ಇಲ್ಲಿ ಜಿಪ್ ಲಾಕ್ ಇರ್ತದೆ ಜಿಪ್ ಲಾಕ್ ಮಾಡಿ ಇಲ್ಲಿ ನಂಬರ್ ಲಾಕ್ ಕೂಡ ಇದೆ ಸೊ ಇದು ಪಾಸ್ವರ್ಡ್ ಇರ್ತದೆ ಇದೇನನ್ನ ಇಕ್ಬಿಟ್ಟು ಇಲ್ಲಿ ನಂಬರ್ ಲಾಕ್ ಹಾಕ್ಕೊಂಡು ಲಾಕ್ ಮಾಡ್ಬೋದು ಸೊ ಇಷ್ಟು ಐಟಮ್ ನಿಮಗೆ ಕ್ಯಾಶ್ ಬ್ಯಾಕು ಕಾಂಪ್ಲಿಮೆಂಟ್ ಸಿಗ್ತದೆ ಇದಲ್ಲದೆ ನಿಮಗೆ ಫಾರ್ಮ್ ವಿಸಿಟ್ ಕೂಡ ಫ್ರೀ ಇರ್ತದೆ ಆ 5000 ಅಲ್ಲಿ 2 adults 2 children ಫ್ರೀ ಇರ್ತದೆ 2 days 1 night டாப் அப் பண்ணோம்னா கன்னடத்தில் சொல்கிறத நம்ம சொல்லுவோம் நம்ம டாப் அப் பண்ணோம் அப்படின்னாக்க நமக்கு இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா ப்ளஸ் இந்த பேக்கும் தராங்க இந்த பேக்கில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா ஒரு 6 hours இதுக்குள்ளே எந்த ஐட்டம் வச்சாலும் அது கூலாகவே இருக்கும் இப்போ நம்ம மார்னிங் ஒரு 6 o'clock அவங்கள்ட்ட மில்க் ஆர்டர் பண்ணுறோம்னா இதை நம்ம வெளியில் வச்சுட்டு கூட படுத்துடலாம் உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னாக்க நம்ம 10-11 வந்து பெங்களூர்ல எல்லாம் நம்ம அப்படி தானே இப்போ ஐடியில் அந்த மாதிரி நம்ம லேட்டாக எழுந்திரிச்சா கூட இதில் அப்படியே கூலாகவே இருக்குமா ஆமாம் அப்படி தானே இந்த ஃபார்ம் எங்கே இருக்குது நியர்பை இங்கே டிப்டூர் சார் அக்ஷய கல்பால வாங்கிட்டு வந்த பன்னீர்ல நம்ம ஒரு டிஷ் பண்ணி பாக்கலாங்க அதோட டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்ய போகிற டிஷ் வந்து ஒரு நார்த் இண்டியன் டிஷ்ஷு ஒரு ரிச்சான ஒரு ஹெல்த்தியான குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாங்க இது சப்பாத்தியோடு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் ரைஸோடையும் சாப்பிட்லாங்க பேனில் வந்து ஆயில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பூண்டும் இஞ்சியும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டோம் அப்புறமா 2 onions வந்து கட் பண்ணி போட்டுட்டு அதோடு சேர்த்து ஒரு பட்டை 4 கிராம்பு 2 ஏலக்காய் 1 பிரிஞ்சி இலை போட்டு அதையும் நல்லா வந்து வறுத்துக்கிட்டோம் நல்லா ஆனியன் வந்து வதங்கினோன்னே தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டோம் 2 அதுக்கப்புறமா ஒரு கை நிறைய முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்குறதே முந்திரி பருப்பு தான் அதனால் முந்திரி பருப்பை சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம் நல்லா ஃப்ரை ஆனோன்னே கொஞ்சம் நேரம் ஆற வைக்கலாங்க ஆறினோன்னே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் அதே பேனில் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கலாம் பட்டர் நல்லா மெல்ட் ஆனோன்னே அதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி 1 spoonங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு 1 capsicum 1 கொடமிளகா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக வெட்டி ரொம்ப சின்ன கொடமிளகாவாக இருந்தால்
ரெண்டு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. அதையும் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிப்போம். இப்போது மசாலா சேர்த்துக்கலாங்க. மசாலா வந்து சில்லி பவுடர், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, கூடவோ குறைச்சலோ நம்ம உரப்புக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கோம். அதோட நமக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்குல்ல, அதை வந்து இதில் சேர்த்து அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும், சிம்மில் வச்சிடணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வச்சிடலாம். இதுக்கிடையில் நம்ம வாங்கிட்டு வந்த பன்னீரை வந்து நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கிட்டு அதை வந்து சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா அது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துருப்போம்ல, அதனால் வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கிரேவி அப்படியே ஓப்பன் பண்ண உடனே நமக்கு நல்ல வாசனை வரும். முந்திரி பருப்பு, அந்த குடமுளகா, அதோட கரம் மசாலா ஃப்ளேவர்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான கிரேவி இது. அதுக்கப்புறமா சுடுதண்ணியில் போட்ட அந்த பன்னீரை வந்து இப்போ நம்ம கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாங்க. கிரேவியில் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வச்சா போதும். பன்னீர் சேர்த்த உடனே வந்து கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த கெட்டியாக இருக்கிறது நமக்கு போதும்னா அப்படியே வச்சுக்கலாம். இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இது சப்பாத்திக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டேஸ்ட் பண்ணியும் பார்த்தோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த அக்ஷய கல்பால வாங்கின பன்னீர். ஸோ இது நம்மது பிளான்ட் விசிட் கஸ்டமர்ஸு, இது நம்மது வெஜிடபிள் ஃபார்ம் இது ஃபார்ம் விசிட்டட் கஸ்டமர்ஸு. நிமக்கு ஸ்டே ஸ்டே இருக்குது மேம். ಸೊ ಈ ತರ ವಿಲೇಜ್ ಗೇಮ್ಸ್ ಇರ್ತದೆ, ಹನಿ ಯಾವ ತರ ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ನೋಡ್ಬೋದು, ಆರ್ಚರಿ ಗೇಮ್ಸ್ ಇರ್ತದೆ. ಸೊ ಇದೆಲ್ಲ ಇದೆಲ್ಲ ವಿಲೇಜ್ ಗೇಮ್ಸ್ ಮ್ಯಾಮ್. ಇದೆಲ್ಲ ನಮ್ಮದು ಫಾರ್ಮ್ ವಿಸಿಟೆಡ್ ಕಸ್ಟಮರ್ಸು, ಪ್ಲಸ್ ಇದು ನಮ್ಮದು ವೆಜಿಟೇಬಲ್ ಫಾರ್ಮು. ಸೊ ಹನಿ ಇದು ನೀವು ಡೈರೆಕ್ಟಾಗಿ ಪ್ಲಕ್ ಮಾಡ್ಬೋದು, ಮನೆಗೆ ಬೇಕಂದ್ರೂ ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ಬೋದು. ಕ್ಲಿಂಬಿಂಗ್ ಇರ್ತದೆ, ಮಿಲ್ಕಿಂಗ್ ಪ್ರೋಸೆಸ್ ಯಾವ ಥರ ಅಂತ. ಸೊ ಅದಲ್ಲದೆ ನಿಮಗೆ ಟೆಂಟ್ ಸ್ಟೇ ಹೇಳಿದ್ನಲ್ಲ ಮ್ಯಾಮ್, ಈ ಥರ ಟೆಂಟ್ ಸ್ಟೇ ಬರ್ತದೆ. ಓ, ಟೆಂಟ್ ಸ್ಟೇ ಬರ್ತದೆ. ಸೊ ಇದು ನಿಮಗೆ ಬುಲ್ಲಕಾಟ್ ರೈಡು ಬರ್ತದೆ ನೋಡಿ. ನೋಡಿ ಮ್ಯಾಮ್, ಈ ಥರ ನಿಮ್ಮ ವ್ಯಾಲೆಟಲ್ಲಿ ಅಮೌಂಟ್ ಇರ್ತದೆ 5,000 ಪ್ಲಸ್ ಎಕ್ಸ್ಟ್ರಾ 250 ಬರ್ತದೆ. 5,250 ನಿಮ್ಮ ವ್ಯಾಲೆಟಲ್ಲಿ ಇರ್ತದೆ. ಆ 5,250 ಯಾವುದೇ ವ್ಯಾಲಿಡಿಟಿ ಇರಲ್ಲ. ನೀವು ಆ 5,250 ಯಾವಾಗ ಬೇಕಂದ್ರೂ ಏನು ಬೇಕಂದ್ರೂ ಆರ್ಡರ್ ಮಾಡಿ ಡೈರೆಕ್ಟಾಗಿ ಡೋರ್ ಸ್ಟೆಪ್ ಡೆಲಿವರಿ ಸಿಗ್ತದೆ. ಡೆಲಿವರಿ ಚಾರ್ಜ್ ಕೂಡ 0 ರುಪೀಸ್ ಇರ್ತದೆ. ನೀವು ಸಿಂಗಲ್ ಪ್ರಾಡಕ್ಟ್ ನೀವು ಆರ್ಡರ್ ಮಾಡಿದ್ರು ಡೆಲಿವರಿ ಫ್ರೀ ಇರ್ತದೆ.